ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, குழந்தைங்களுக்கு சளி, இருமல் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது அவங்களுக்கு வீட்டிலேயே எப்படி ஹோம்மேட் மெடிசன் அல்லது ஹோம் ட்ரீட்மெண்ட் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். வீடியோவில் நான் ஒரு 6 டிப்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ வந்து முழுசாக பாருங்கள். அப்போனா தான் நான் என்ன சொல்லியிருக்கேன், என்னென்ன மாதிரியான டிப்ஸ் வந்து என்ன மாதிரியான மருந்துகள் சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ குழந்தைங்களுக்கு சளி பிடிக்கும்போது எப்பயுமே டாக்டர் ப்ரிஸ்கிரைப் பண்ண மெடிசனை கொடுக்காம இந்த மாதிரி வீட்டில் இருக்கிற மெடிசன் அப்படி கொடுத்தாலும் சரியாகும். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் லேட்டஸ்ட் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். ஃபஸ்ட்டு டிப் நம்பர் 1 என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு தாளிக்கிற கரண்டியில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோகோனட் ஆயில் எடுத்துக்கோங்க. ஸோ தேங்காய் எண்ணெய் வந்து ரொம்ப நல்லது. அது குழந்தைங்களுக்கு எந்த மாதிரியான ஸ்கின் ப்ராப்ளமும் வராது. ஸோ சேஃபும் கூட. ஸோ அதனால் கோகோனட் ஆயில் எடுத்துக்கோங்க. அது நல்லா கொஞ்சம் சூடான பிறகு ஒரு பூண்டை வந்து நல்லா வந்து தட்டி சேர்த்துக்கணும். அதனால் அப்போ தான் அந்த ஃப்ளேவர் வந்து அந்த ஆயிலில் நல்லா இறங்கும். ஒரு 10 மிளகு அது வந்து கொஞ்சம் சேர்த்துக்கணும். ஸோ இது வந்து இந்த ஆயிலை வந்து நல்லா வந்து 2மே ஃப்ரை ஆகிருக்கணும். ஸோ ஃப்ரை ஆகும்போது உங்களுக்கு அந்த ஃப்ளேவர்ஸ் எல்லாம் அந்த ஆயிலில் வந்து நல்லா அப்சர்வ் ஆகிக்கும். ஸோ ஆயிலில் வந்து அந்த பூண்டோட வாசனை, அப்புறம் மிளகோட காரம் இருக்கும். ஸோ இந்த ஆயிலை வந்து குழந்தையோட தலையில், அப்புறம் வந்து நெஞ்சு, கழுத்து, முதுகு, இது பாதம் இதெல்லாம் நல்லா தேய்ச்சி விட்டிங்கன்னா, அவங்களுக்கு நல்லா வந்து சூடு பறக்க தேய்ச்சி விட்டிங்கன்னா, அவங்களுக்கு அந்த சளி பிடிக்கும்போது இந்த பூண்டோட வாசனை வந்து அந்த சளியை வந்து கட்டுப்படுத்தும். அதுவும் இல்லாமல் மூக்கு அடைப்பு ஏதாவது இருந்ததுன்னா, அந்த பூண்டோட வாசனை, மிளகோட வாசனையே வந்து அந்த மூக்கடைப்பை எடுத்துரும். ஸோ இது ரொம்ப நல்ல டிப்பு. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஸோ செகண்ட் டிப் என்ன பார்த்தோன்னா, துளசி சாறு கொடுத்தோம்னா அந்த நெஞ்சு சளி இருந்தால் அதெல்லாம் கரைஞ்சி நல்லா வந்துடும். ஸோ குழந்தைகளுக்கு மூக்கு அடைச்சிருந்தாலும் இந்த துளசி சாறை நம்ம ரெகுலராக கொடுக்கும்போது அவங்களுக்கு அந்த சளி வந்து கட்டுப்படுத்தும். ஸோ ஒரு துளசியை வந்து கொஞ்சம் நல்லா இடித்து கொஞ்சம் ஒரு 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 சொட்டு இல்லைன்னா 2 சொட்டு தண்ணி விட்டு நல்லா வந்து இடிச்சுக்கோங்க. அப்போனா தான் அந்த சாறு நல்லா வரும். ஸோ கொஞ்சமாக ஒரு ஃபியூ ட்ராப்ஸ் தண்ணி சேர்த்துக்கிட்டா போதும். நிறைய தண்ணி சேர்க்க வேணாம். ஸோ இது பார்த்திங்கன்னா நல்லா இடிச்சாச்சு. இதுலேருந்து சாறு வந்து பார்த்திங்கன்னா நிறையா வரும். இந்த சாறை நீங்கள் அப்படியேவும் கொடுக்கலாம். ஸோ ஹீட் பண்ணி கொடுத்தீங்கன்னா ஹீட் பண்ணியும் கொடுக்கலாம். ஹீட் பண்ணுறது வந்து அது நல்லா கொதிக்கக்கூடாது. ஜஸ்ட்டு அது வந்து வார்ம் ஆகிருக்கணும். ஏன்னா ரொம்ப கொதிக்க விட்டோம்னா அந்த இலையும் தண்ணியும் தனித்தனியாக வந்துடும். தண்ணி வந்து உங்களுக்கு ப்ரௌன் கலரில் ஆகிடும். அந்த ஸ்டேஜில் கொடுக்கக்கூடாது. இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, ஒரு வந்து சிக்கெடுக்கிற குச்சி இருக்கும் பார்த்திங்களா, அந்த இதை வச்சு நல்லா வந்து அதை ஹீட் பண்ணிக்கணும். ஹீட் பண்ணிவிட்டு அந்த சாறில் வச்சிங்கன்னா அது சொயின்னு சவுண்டு கேட்கும். ஸோ இந்த மாதிரி செய்யும்போது அந்த தண்ணியில் ஏதாவது கிருமிகள் இருந்ததுன்னா அது வந்து அது செத்து போயிடுறதுக்காகவும் இருக்கலாம். இது வந்து எதுக்காக அந்த முறுக்கி கொடுக்குறேன் அப்படின்றது தெரியல. அது தெரிஞ்சால் நான் வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி தான் கொடுக்க சொன்னாங்க. வீட்டில் இருக்கிற பெரியவங்க இந்த மாதிரி தான் கொடுக்க சொன்னாங்க. ஸோ இதை வந்து நல்லா முறுக்கின பிறகு இதில் ஒரு ட்ராப் தேன் சேர்த்துக்கிட்டா போதும். ரொம்ப தேன் சேர்க்கக்கூடாது. ஸோ ஒரு ட்ராப் தேன் சேர்த்துக்கிட்டா போதும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குழந்தையோட வாயில் வச்சு விடுங்க. ஸோ இது ஃபுல்லாகவே கொடுத்துடலாம், ஒன்றும் தப்பில்லை. ஏன்னா ஒரு டீஸ்பூன் தான் இருக்கும் இந்த சாறு. ஸோ இப்படியும் கொடுக்கலாம். ஸோ இல்லை இந்த மாதிரி செய்யலை அப்படின்னாலும் நிறைய துளசி இலையை ஒரு கிளாஸ் ஆஃப் வாட்டரில் நல்லா கொதிக்க வச்சு அது வந்து ஒரு சக்கு வர வரைக்கும் விட்டு நல்லா கொதிக்க வச்சு அதை வடிகட்டி கொடுக்கலாம். மூணாவது டிப் என்ன அப்படின்னா, பேபி விக்ஸ். இது வந்து லேட்டஸ்ட்டாக தான் இந்த விக்ஸ் வந்திருக்கு. ஆனால் நல்ல எஃபெக்ட் கொடுக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் பேபியோட நெஞ்சு, முதுகு, அப்புறம் வந்து ஃபீட் இதில் எல்லாத்தையும் நல்லா பாதம் நல்லா எல்லாத்துலேயும் நல்லா வந்து சூடு பறக்க தேய்ச்சிங்கன்னா அந்த வாசனை வந்து அந்த குழந்தைக்கு நல்லா கேட்கும். அந்த மூக்கடைப்பு ஏதாவது இருந்ததுன்னா அது வந்து சரியாகும். ஸோ இது நல்லா தேய்ச்சிட்டு நீங்கள் காலில் வந்து சாக்ஸ் போட்டு விட்டிங்கன்னா குழந்தை அந்த சூடாக இருக்கும், கனகனன்னு இருக்கும். ஸோ அவங்களுக்கு நல்லா தூங்குவாங்க. அப்புறம் வந்து அந்த
சளி அந்த இருமல் அந்த தும்மல் அப்படி வர்றது வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும். நான் ஸ்டாப் ஆகாது, ஆனால் கண்ட்ரோல் ஆகும். ஓரளவு கண்ட்ரோல் பண்ணி வைக்கலாம். ஸோ அதனால் சாக்ஸ் போட்டு ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெடிசன் வந்து நல்லா கேட்கும். ஸோ 4th டிப் என்னென்னா, இது வந்து ரொம்பவே எஃபெக்டான டிப்பு. நீங்கள் அந்த விக்ஸை விடவே இது வந்து நல்ல வந்து எஃபெக்ட் கொடுக்கும். ஸோ வந்து நம்ம எடுத்துருக்கிறது வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு ஓமம் எடுத்திருக்கேன். ஓமம் வந்து நார்மலாகவே நல்ல உங்களுக்கு ஃப்ளேவர் கிடைக்கும். அது வந்து சளி இந்த மாதிரி இருமலுக்கு வந்து அந்த ஃப்ளேவர் வந்து ரொம்பவே நல்லது. ஸோ அந்த இதை நம்ம நாமளே டெய்லி வந்து அதை சுவாச்சிக்கிட்டே இருந்தோன்னா அந்த நம்மளோட சளி ப்ராப்ளமே கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும். ஸோ அந்த ஓமத்தை நீங்கள் 1 நிமிஷம் நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா கருக விடக்கூடாது. வறுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ஃப்ளேவர் அந்த அரோமா வந்து அதிகமாக இருக்கும். வந்து நல்லா வறுபட்டோன்னா உங்களுக்கு சூப்பரான ஃப்ளேவர் கிடைக்கும். அதை நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. இது வந்து அந்த நம்ம அதை சுவாசிக்கும் போது நம்மளோட சளி ப்ராப்ளம், அப்புறம் வந்து தொண்டையில் ஏதாவது சளி இருந்ததுன்னா அது கம்ப்ளீட்டாக வந்து அது வந்து குறையிறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்குது. ஸோ இது வந்து நீங்கள் ஒரு காட்டன் துணியில் நல்லா வந்து ஒரு பொட்டலை மாதிரி கட்டிட்டு குழந்தை தூங்குற அந்த தலைகாணி கீழே வச்சுக்கலாம். இல்லைன்னா வச்சுட்டு குழந்தை அடிக்கடி அதை வந்து முகந்து பார்க்குற மாதிரி அதை பக்கத்துலேயே வச்சுக்கோங்க. குழந்தைக்கு பக்கத்துலேயே வந்து இந்த பொட்டலத்தை கட்டி போட்டுருங்க. ஸோ அந்த வாசனை வந்து குழந்தை வந்து சுவாசிச்சுட்டே இருக்கும். ஸோ இது வந்து எல்லாருக்குமே இந்த மெடிசன் ரொம்ப எஃபெக்டாக இருக்கும். பெரியவங்களாகட்டும், சிறியவங்களாகட்டும், குழந்தைகளாகட்டும் எல்லாருக்குமே இந்த மெடிசன் வந்து பொதுவானது. ரொம்பவே எஃபெக்டாக இருக்கும். ஆனால் இது வந்து கொஞ்சம் ஸ்லோ மெடிசன் தான். ரொம்ப சீக்கிரமாலாம் கேட்காது. ஸோ அடுத்த டிப் நம்பர் 5 பார்த்திங்கன்னா, இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், நாசல் ட்ராப்ஸ். ஸோ இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். வீட்டில் கண்டிப்பாக இந்த மெடிசன் இருக்கணும். ஸோ குழந்தைங்களுக்கு சளி, இருமல் இந்த மாதிரி வந்ததுன்னா அவங்களுக்கு மூக்கு அடைப்பு அதிகமாக இருக்கும். அவங்களுக்கு சுவாசிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். தண்ணி குடிக்கிறதுக்கு, பால் குடிக்கும் போதெல்லாம் அவங்களுக்கு ரொம்பவே திணறுவாங்க. ஸோ அந்த டைமில் வந்து இந்த நாசல் ட்ராப்ஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ டாக்டர் எவ்வளோ ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்களோ, எத்தனை ட்ராப்ஸ் போடணும் அப்படிங்கிற ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்களோ அதை நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ அடுத்த டிப் பார்த்திங்கன்னா, 6th டிப் என்னென்னா ஸ்டீமிங். ஸோ குழந்தைங்க ஸ்டீமிங் எடுக்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக எடுக்கலாம். ஆனால் அதுக்காக ரொம்ப கொதிக்க அவங்கள பக்கத்தில் வச்சுக்கக்கூடாது. ஸோ கொஞ்சம் லைட்டாக அந்த ஸ்டீமிங் போனாலே போதும். இல்லைனா வந்து ஹாட் ஷவர் பண்ணலாம். அதாவது பாத்ரூமில் வந்து தண்ணியை நல்லா கொதிக்கிற தண்ணியை திறந்து விட்டு அங்கே கூட ஒரு 10 நிமிஷம் உட்காரலாம். இல்லைன்னா மார்க்கெட்லேயே உங்களுக்கு பேபி ஸ்டீமிங் எடுக்கிறதுக்கு நிறைய மெஷின் கிடைக்குது. ஸோ அதை கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ரொம்ப எஃபெக்டிவானது. அப்புறம் வந்து ஸோ குழந்தைங்களுக்கு இந்த சளி பிடிக்கும்போது ஹாட் வாட்டரை அடிக்கடி கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அந்த சளி வந்து இருமல் எல்லாமே கண்ட்ரோல் ஆகும். இவ்வளோதாங்க டிப்ஸ். இது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதை மாதிரி நல்ல யூஸ்ஃபுல்லான வீடியோ உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.